ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பைனாப்பிள் அல்வா, அதாவது அன்னாசி பழ அல்வா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கப் அளவுக்கு சின்ன சின்னதாக நறுக்கிய அன்னாசி பழம் எடுத்திருக்கேன். இதை மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப தண்ணி வேண்டாம்னா நீங்கள் கொஞ்சமாக கூட ஊற்றி அரைச்சிக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இதில் நான் எல்லோ கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் 1/2 கப் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் நான் இப்போ 1 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். 1 கப் வாட்டர், 1 கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வாட்டர், கார்ன்ஃப்ளவர் எல்லாம் அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இதை கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ லைட்டாக நம்மளுக்கு அந்த அல்வாவுக்கான ஸ்டேஜ் வந்திருக்கு. நீங்கள் எப்போவுமே அல்வா செய்யும்போது அடிக்கனமான பேனாக பார்த்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு அல்வா லைட்டாக திக்காக வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதில் நான் 1/4 கப் நெய் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூனாக ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது மாதிரி இடையில இடையில ஆட் பண்ணிக்கோங்க நெய். உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். முன்னாடி நம்மளுக்கு நல்லா லிக்யூடாக இருந்துச்சு, இப்போ வந்து லைட்டாக நம்மளுக்கு வந்து திக்காகி ஆரம்பிச்சிட்டு. இது நல்லா திக்காக வரணும். நான் இப்போ இதில் வந்து நட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா பாதாம் பிஸ்தா ரெண்டுத்தையும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதில் நட்ஸ் ஆட் பண்ணாமலும் செய்யலாம். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ அல்வா நல்லா திக்காக வந்துடுச்சு. ஒரு நெய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நல்லா நெய் தடவிக்கோங்க இந்த பிளேட்டில். இப்போ அதில் வந்து அல்வாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஊற்றிட்டு இதை வந்து நம்ம வந்து 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் நல்லா செட் ஆக விடணும். நல்லா செட் ஆனோன்னு பார்க்கலாம். இப்போது அல்வா செட் ஆகிட்டு நான் வேறு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வேறு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இதை இப்போ நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து சாஃப்டாக வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் ஃபுட்டி குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.